இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் அமேசானில் ஜாடி, அதாவது பீங்கான் ஜாடி ஆர்டர் போட்டிருந்தேங்க. அது இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. அதை உங்கள் கூட சேர்ந்து நம்ம ஷேர் பண்ணி இதை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், பேக்கிங்கெல்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. அங்கங்கே செல்லோட்டை போட்டு ஒட்டி எங்கேயும் அந்த மேலே இருக்க இந்த பாக்ஸும் எங்கேயும் பிரிஞ்சு அந்த பொருளுக்கு எந்த சேதமும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பக்கா பேக்கிங்கில் இருக்குங்க. இந்த உள்ளேயும் பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் பாஞ்சு சுற்றி அதுலேயும் நல்லா செல்லோட்டை போட்டு பக்காவாக கவர் பண்ணியிருக்காங்க. 2 ஜாடி ஆர்டர் போட்டிருந்தேன். ஒவ்வொன்றும் ஒரு 300 கிராம் பிடிக்குங்க. நான் ஏற்கனவே பீங்கான் ஜாடி எங்கிட்ட இருந்ததுங்க. ஒன்று மூடி உடஞ்சிருச்சு, இன்னொன்று ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. அதனால் கல்லுப்பும் சால்ட்டும் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பீங்கான் ஜாடி வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. எங்கிட்ட ஏற்கனவே இருக்குது. அதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. சமைக்கும்போது சின்னதாக இருந்தால் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அமேசானில் பார்த்தேங்க. பார்க்கும்போது எனக்கு இந்த ஜாடி ரொம்ப பிடிச்சது. அதனால் 2 ஜாடி கல்லுப்பு போடுறதுக்கும் சால்ட்டு போடுறதுக்கும் ஆர்டர் போட்டுட்டேன். பாருங்கள், இந்த அதாவது பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, அந்த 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 ஜாடியிலையும் பாருங்கள், மூடிய தலைகீழாக போட்டு நல்லா சில்லோட்டை போட்டு பக்காவாக கவர் பண்ணியிருக்காங்கங்க. பொருள் ஒரு துளி சேதாரம் ஆயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. பாருங்கள், ஜாடி ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் ரொம்ப காலமாக இந்த கலர் காம்பினேஷன் இருக்குது. இப்போ நிறைய கலர்களில் ஜாடிகள் விதவிதமாக வந்தாச்சு. என்னமோ நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்து இதுதான் நம்ம வாங்கணுங்கிற அளவுக்கு எனக்கு இருந்தது. அதனால் இந்த கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. நான் ஏற்கனவே பெரிய ஜாடிகள் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் புளி போடுறதுக்காக ஒவ்வொரு கிலோ உப்பு போடுறதுக்காகவும் நான் வச்சுருக்கேன். நான் இது கிச்சன் மேடையில் வச்சுக்கலாம். சின்னதாக அழகாக நீட்டாகவும் இருக்கும், எனக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாகவும் இருக்கும் இல்லைங்களா. அதனால் இதை நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி ஜாடி எங்கள் அம்மா பெருசாக வச்சு நான் பார்த்துருக்கேன். அப்போ இருந்து எனக்கு பீங்கான் ஜாடினா ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்தில் இருந்தே நான் உப்பு போட்டு வைக்கிறதுக்கு பீங்கான் ஜாடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பிளாஸ்டிக்கில் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. அப்பப்போ உடஞ்சிரும், திருப்பி நான் வாங்கிப்பேங்க. தேங்க்யூ. இந்த ப்ராடக்ட்டுக்கு நான் 10/10 கொடுப்பேங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.